அனைவருக்கும் வணக்கம். நான் கோகுல். இந்த ஒரு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா போட் ஏர்டோப் 161 தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போறோம். गाइस இந்த ஒரு ஏர்டோப்ஸை நான் வந்து பாஸ்ட் 2 டேஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இது எப்படி ஒர்க் ஆகுது, இதோட ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கறத இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். சோ இந்த ப்ராடக்ட்டை யார் யார் கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம சேனல்ல உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டை நீங்க கமெண்ட் பண்ணணும். சோ வந்து அதை நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல கண்டிப்பா அன்பாக்ஸ் பண்ணுவேன். சோ அன்பாக்ஸ் பண்றப்ப உங்களோட பேர் சொல்லுவேன், சரிங்களா? சோ அதுதான் நம்ம சேனலோட டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். சோ வந்து யாரு கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேமிங் வித் ஹர்ஷா அப்படின்னு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க. தென் அடுத்தது பாத்தீங்கன்னா BB5 அன்பாக்சிங் தமிழ் ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா இதை கமெண்ட் பண்ணிருக்காங்க. தேங்க்யூ ஃபார் கமெண்டிங். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. as soon as possible நான் என்னால் முடிஞ்ச வேகத்தில் உங்களுக்கு நான் அந்த வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? இந்த ஒரு ப்ராடக்ட்டை அந்த ரெண்டு பேருக்கும் டெடிகேட் பண்ணுறேன். இந்த ஒரு வீடியோவை உங்கள் எல்லாத்துக்குமே டெடிகேட் பண்ணுறேன். காய்ஸ் இந்த ஒரு ஏர்டோப்ஸ் நான் ஒரு 2 நாள் யூஸ் பண்ணேன். இது எப்படி ப்ரோ இருக்குது கேட்டிங்க அப்படின்னா, அதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், சரிங்களா? ஸோ இதை நான் எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணேன். இது எங்கே எல்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அமேசான் போட், சரிங்களா? போட் பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் கம்பெனி வெப்சைட்லேயே இந்த ஒரு ப்ராடக்ட்டை சேல் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த லிங்கை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. அந்த லிங்க்ல பார்த்தீங்கன்னா செப்பரேட் பண்ணி போட்டிருக்கேன். பிளாக் என்னென்ன கலர்ஸில் அவைலபிளாக இருக்கோ 3 கலரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த 3 கலருமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் கன்ஃபார்ம் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை வந்து முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இல்லை ப்ரோ நான் சும்மா இதை ஜாலியாக பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிற ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்ஷனாக இருக்கும், சரிங்களா? அன்பாக்சிங், ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பார்ட்டாக கொடுத்துருப்பேன். ஸோ உங்களுக்கு எந்த பார்ட்லேருந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ அந்த பார்ட்லேருந்து கண்டினியூ பண்ணிக்கங்க. இல்லை ப்ரோ நான் ஃபுல்லாகவே பார்க்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பற்றி தெளிவாக புரியும், சரிங்களா? இந்த ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே காய்ஸ், இப்போ வந்து நான் இதை அன்பாக்ஸ் பண்ணுறேன். காய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட்டில் எப்பயுமே சரி ஒரு 2000 ரூபாய் கீழே நம்ம மிடில் ஃபேமிலி அந்த ஒரு ஆவரேஜுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏர்டோப்ஸ்லாம் சேல் பண்ணுறாங்க, சரிங்களா? இப்போ ரியல்மி எடுத்துக்கோங்க, தென் வந்து OnePlus எடுத்துக்கோங்க. ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஹை கிளாஸ் பீப்புள் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியவங்க தான் வந்து வாங்குற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து 3000 4000 போட்டு நம்மக்கிட்ட பாட்டு கேட்குற அளவுக்கு நம்மக்கிட்ட காசு இல்லை, சரிங்களா? ஸோ வந்து ஒரு 1000 ரூபாய் அப்படிங்கிறப்ப ஃபிக்ஸ்டு. ஓகே, ஒரு 1000 1500 2000 இதெல்லாம் வந்து நம்மளால் முடியும், இதெல்லாம் நம்மளால் வாங்க முடியும், சரிங்களா? ஸோ அந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த போட் கம்பெனி வந்து பக்காவாக ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும். ஸோ வந்து எனக்கு வந்து ஒரு போட் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு வேற இடத்துல வந்து அந்த கம்பெனியை நான் செட் பண்ணி வச்சிருக்கேன் மனசில். ஸோ இப்போ வந்து நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். காய்ஸ் இதில் என்னென்ன ஆக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு டாப் டு பாட்டம் சொல்லிடுறேன். இதோட பாக்ஸ் பக்கா, சரிங்களா? அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து பேக்கிங் எல்லாமே சூப்பராக கொண்டாந்து வீட்டில் வந்து 1 டே டெலிவரி இருந்துச்சு, சரிங்களா? ஸோ வந்து டக்குனு கொடுத்துட்டு போயிட்டாங்க. தென் இதில் என்னென்ன ஆக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கு வந்து போட் சைட்லேருந்து வாரண்டி தராங்க. காய்ஸ் நீங்கள் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் ப்ரோ நான் உன்னோட வீடியோ தான் ப்ரோ பார்த்துட்டு வாங்கினேன், உங்களை நம்பி தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன், என்ன ப்ரோ ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா வந்து ஒரு 1000 ப்ராடக்ட் வந்து டெஸ்ட் பண்ணி பேக் பண்ணாலும் மேபி 1 or 2 வந்து டிஃபெக்டிவாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த 1 or 2 நீங்கள் ரிசீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாரண்டி போட் வாரண்டின்னு ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல போயிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணியிருப்பீங்களா, ஆர்டர் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து இன்வாய்ஸ் கொடுப்பாங்க, சரிங்களா? நீங்கள் எந்த வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணாலும் இன்வாய்ஸ் அப்படிங்கிறது மேண்டேட்டரியாக கொடுத்துருவாங்க. ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு அந்த லிங்க்ல போயிட்டு அதில் கேட்கக்கூடிய பேசிக் ரெக்குயர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு அந்த இன்வாய்ஸ் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா 1 or 2 டேஸில் உங்களுக்கு புது ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கையில் வந்து கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் பயப்படாமல் இந்த ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம். தைரியமாக பர்ச்சேஸ் பண்ணுங்க, லிங்க் இன் டிஸ்கிரிப்ஷன். காய்ஸ் நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாங்க நிறைய பேப்பர் ஒர்க் தான், சரிங்களா? இதில் பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ வந்து டேரெக்டாக என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு டக்குன்னு உங்களுக்கு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு ரிவ்யூ போட்டுருவோம், சரிங்களா? 2 பேர் ஆஃப் இயர் மஃப் கொடுத்துருக்காங்க. தென் பார்த்தீங்கன்னா ஒரு டைப் சி சார்ஜிங் கேபிள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 15 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. தென் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒர்க்ஸ் தான், சரிங்களா? யூசர் மேனுவல், தென் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கேட்டலாக் இருக்குல்ல போட் கம்பெனிக்கு அந்த பிளேயர்ஸ்லாம் வச்ச மாதிரி ஒரு கேட்டலாக் இருக்கும். பட் இதெல்லாம் நமக்கு தேவைப்படாது. நமக்கு தேவையான ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்ஜிங் கேபிளே தேவையில்லை. ஏன்னா வந்து நம்ம மொபைல் கேபிள் தான் யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் மேபி சாதாரண மைக்ரோ யூஎஸ்பி இருக்குல்ல, ஸோ அதை யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு சார்ஜிங் கேபிள் யூஸ் பண்ணணும். இல்லை ப்ரோ நான் ஆல்ரெடி டைப் சி கேபிள் தான் யூஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் டேரெக்டாக சார்ஜ் பண்ணலாம், சரிங்களா? காய்ஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏர்டோப்ஸு. என்ன ப்ரோ இது பெருசாக எதுவுமே இம்ப்ரெஷன் கொடுக்காம ப்ரோ நான் டெய்லியுமே 2-3 ஏர்டோப்ஸ் வந்து அதை ரிவ்யூ பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு பழக்கமாயிடுச்சு. எந்த ஒரு ஏர்டோப்ஸும் பார்த்தோம்னா ஒரு யூனிக்னஸ் தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஷைனிங் இருக்குது. போட்டில் நீங்கள் மேக்ஸிமம் எந்த ஒரு ஏர்டோப்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும்
மேல அந்த ஒரு ஷைனிங் இருக்குல்ல அந்த ஒரு லுக் கிடையாது. எந்த பிராண்ட்ல ஷைனிங் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாய்ஸ், பீட்ரான் அதுலாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அந்த ஒரு ஷைனிங் லுக் இருக்கும். பட் போட்ல இது வரைக்கும் அந்த ஒரு ஷைனிங் லுக் கிடையாது. பட் இந்த ஒரு ஏர்டோப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஷைனிங் லுக் தெரியுது சரிங்களா. ஸோ வந்து ஒரு சூப்பரா இருக்கு இதோட அவுட்டர் கேஸ் பார்க்கறதுக்கு. இதோட பில்ட் குவாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்கா நம்பர் 1 கொடுத்துருக்காங்க. நான் 2 days யூஸ் பண்ண பாத்தீங்களா, அப்போ வந்து குறைஞ்சது ஒரு 3 வாட்டியாச்சும் கீழே போட்டிருப்பேன். சும்மா நடந்துட்டு பாட்டு கேட்டுட்டு இருப்பேன், கை ஸ்லிப் ஆகி கீழே விழும், ஏதாச்சும் ஸ்கிராச் விழுந்திருக்கா அப்படின்னு தான் ட்ரை பண்ணேன். பட் இதுல எந்த ஒரு ஸ்கிராச்சுமே விழுலங்க. லைட்டா மண்ணு பட்ட மாதிரி இருந்துச்சு. ஜஸ்ட் இப்படி ஒரு துணியை வச்சு ரஃப் பண்ண பாத்தீங்கன்னா புதுசு மாதிரி இருக்கு. மேபி மேல ஏதோ ஒரு கோட்டிங் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சரிங்களா. ஈஸியா டேமேஜ் ஆகாம இருக்கிறதுக்கு மேல மேபி ஏதாச்சும் கோட்டிங் கொடுக்கிற வாய்ப்பு இருக்கு. தென் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாட்டம்ல தான் பாத்தீங்கன்னா இதுக்கு சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. அந்த சார்ஜிங் போர்ட் பக்கத்துல இண்டிகேட்டர் இருக்கு. நீங்க வந்து அதை நீங்க கனெக்ட் பண்றப்ப, சார்ஜிங் கனெக்ட் பண்றப்ப மேபி அதுல ஏதாச்சும் ஃபுல் ஆகிறது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஒரு எல்இடில உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். தென் ஃபைனலா பாத்தீங்கன்னா முன்னாடி போட் லோகோ கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஸ்மார்ட்டா இருக்கு गाइस. நான் ஓபனா சொல்லணும்னா ப்ரோ இது வந்து ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கு, நான் வாங்கட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதோட பில்ட் குவாலிட்டிக்காகவே நீங்க வாங்கலாம் சரிங்களா. ஏன்னா வந்து பக்காவான ஒரு பில்ட் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு, மஜாவா இருக்கு. தென் இது இப்போ வந்து நான் இதை ஓபன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஓபன் பண்ணீங்க அப்படின்னா இதோட குவாலிட்டி சரிங்களா, இப்படி அந்த மேக்னெட்டிக் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பக்காவா இருக்கு. ஒவ்வொரு ஏர்டோப்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம மேனுவலா வந்து பிரஸ் பண்ணா லாக் ஆகிற மாதிரி இருக்கும். பட் இதுல பாத்தீங்கன்னா மேக்னெட்டிக் இருக்கு. ஜஸ்ட் நீங்க முன்னாடி ஃபார்வர்ட் பண்ணாவே பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த மேக்னெட்ல வந்து அட்ராக்ட் ஆகிக்குது. தென் வந்து ஏர்டோப்ஸ் ஓபன் பண்ணுவோம் गाइस. ஏர்டோப்ஸை ஓப்பன் பண்ணியாச்சு. இது எப்படி ப்ரோ, ஓகேவா ப்ரோ, நல்லா ஸ்மார்ட்டாக இருக்குதான்னு கேட்டிங்கன்னா பக்கா ஸ்மார்ட்டாக இருக்குது, அழகாக இருக்குது சரிங்களா. காதுக்கு வந்து ஈஸியாக ஃபிட் ஆகிற வகையில் தான் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டச் கண்ட்ரோல் தான், பட்டன்ஸ் கிடையாது. நம்ம டச் கண்ட்ரோல் அப்படின்னா நிறைய வாட்டி நான் வியர் பண்ண அதே போட்லேயே பார்த்தீங்கன்னா நான் நிறையா ஏர்டோப்ஸ் வந்து டச்சில் வாங்கியிருக்கேன். பட் வியர் பண்ணுறப்ப தெரியாமல் கைப்பட்டுச்சுன்னா கூட பாட்டு மாறும் சரிங்களா. பட் இது அப்படி கிடையாது. இதோட டச் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க மாதிரி இருக்குது சரிங்களா. ஸோ நம்ம மேனுவலாக கிளிக் பண்ணால் மட்டுமே பார்த்தீங்கன்னா சாங் சேஞ்ச் பண்ணுறது அந்த டச் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். மற்றபடி நம்ம கைப்பட்டு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சாங்குமே சேஞ்ச் ஆகாது சரிங்களா. இந்த கண்ட்ரோல்ஸ் அப்படி ஒர்க் ஆகாது. நீங்கள் கரெக்டாக ஃபிங்கரை வச்சா மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டச் கண்ட்ரோல்ஸ் ஒர்க் ஆகும். தென் இதோட பில்ட் குவாலிட்டி இதுவுமே பக்காவாக இருக்குங்க, எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. இதோட வெயிட் எப்படி ப்ரோ நல்லா இருக்கா, நான் பைக்கில் போறப்ப கீழே ஸ்லிப் ஆகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு இஷ்யூஸ்மே கிடையாது. ஓப்பனா சொல்லிடுறேன், மாட்டினீங்கன்னா மாட்டினபடியே இருக்கும். கீழே வந்து நீங்க ஜம்ப் எதுலையுமே கீழே விழுவாது. பட் வந்து ரைட் லெஃப்ட் கரெக்டா போட்டு கம்ஃபர்டபுளா வச்சீங்கன்னா பக்காவான ஒரு ஏர்டோப்ஸ். இதோட டிரைவர் சைஸ் பாத்தீங்கன்னா 10mm டிரைவர் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பேஸ் அப்படிங்கிறப்ப பக்காவா அடிக்கும் சரிங்களா. அதுல எல்லாம் எந்த ஒரு இஷ்யூஸ்மே இருக்காது. தென் இதுல பாத்தீங்கன்னா நீங்க கால் பேசுறப்ப ப்ரோ எனக்கு வந்து கால் வந்து கிளியரா இருக்குமா, மைக்ல எல்லாம் பக்காவா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மைக் பாத்தீங்கன்னா இதோட பாட்டம்ல கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்க வியர் பண்றப்ப இப்படி வியர் பண்றீங்களா, ஸோ உங்களுக்கு வாய்க்கு ஏற்ற சைட்ல தான் பாத்தீங்கன்னா மைக் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க பேசுறது பாத்தீங்கன்னா தெளிவா பாத்தீங்கன்னா இந்த ஒரு மைக்ல வந்து ரிசீவ் பண்ணி நீங்க போன் பேசுறவங்க இல்லைன்னா வந்து ஆடியோ ரெக்கார்ட் பண்றப்ப பக்காவான ஒரு அவுட்புட்டா பாத்தீங்கன்னா இந்த ஒரு மைக் உங்களுக்கு அமையும் சரிங்களா. சோ வந்து டியூவல் மைக் இருக்கு. நீங்க வந்து ஒரு ஏர்டோப் வந்து கீழே வச்சுட்டு இன்னொரு ஏர்டோப்ல கூட போன் பேசலாம் சரிங்களா. சோ வந்து மோனோ கனெக்ஷன், ஸ்டீரியோ எல்லாமே பக்காவா இருக்கு. தென் இதோட சார்ஜிங் பின் எங்க ப்ரோ இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதோட பாட்டம்ல கொடுத்துருக்காங்க சரிங்களா. உள்ள இருக்கக்கூடிய பாட்டம்ல இருக்கு, இது பாத்தீங்கன்னா வெளியே இருக்கக்கூடிய பாட்டம்ல இருக்கு சரிங்களா. சோ உள்ள இன்ஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகே गाइस, இத பத்தின ஒரு பேசிக்கான விஷயம் எல்லாமே சொல்லிட்டேன். பேஸ் எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு ஃபுல்லா சொல்லிட்டேன். தென் இதோட டச் கண்ட்ரோல் அப்படின்னு பாத்தீங்கன்னா गाइस நான் சொன்னீங்கன்னா அமேசிங் ஆயிடுவீங்க. நீங்க வந்து இதை ஆன் பண்ணும் ஆஃப் பண்ணும் அப்படிங்கறதெல்லாம் அவசியமே கிடையாதுங்க. ஜஸ்ட் நீங்க உள்ள வெஸ்ட் இப்படி க்ளோஸ் பண்ணீங்கன்னா ஆஃப் ஆயிக்கும், நீங்க இதை ஓபன் பண்ணீங்கன்னா ஆன் ஆயிக்கும் சரிங்களா. நீங்க இதை பத்தி ஒரு பொருட்டாவே மதிக்க தேவையில்லை. ஜஸ்ட் எடுக்கிறீங்க, காதுல போறீங்க, பாட்டு கேட்கறீங்க, ரிப்பீட், அவ்வளவுதான் சரிங்களா. நீங்க வந்து இதை ஆன் பண்ணும் ஆஃப் பண்ணும் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நீங்க வந்து இந்த ஒரு ஏர்டோப் வந்து டிஸ்கனெக்ட்லேயே வச்சிருந்தாலும் இதை 5 நிமிஷத்துல பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பவர் சேவிங் மோடுக்கு போய் ஆஃப் ஆயிக்கும் சரிங்களா. அந்த ஒரு பாசிட்டிவான விஷயம் இந்த ஒரு ஏர்டோப்ல இருக்கு. ப்ரோ நான் இதுல வால்யூம் இன்க்ரீஸ் பண்ண முடியுமா, டிக்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. இந்த ஒரு ஏர்டோப்ஸ்ல உங்களால வந்து வால்யூம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது சரிங்களா. நீங்க வந்து மேனுவலா உங்க மொபைல்ல தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த ஒரு ஏர்டோப்ல உங்களால சவுண்ட் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ப்ரோ இப்போ நான் இந்த டச்சை வச்சு என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து ரைட் ஹேண்ட் சைடுல டபுள் டேப் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் சாங், லெஃப்ட் சைடுல இருக்கக்கூடிய ஏர்டோப்ல டபுள் டேப் பண்ணீங்கன்னா ப்ரீவியஸ் ட்ராக். சோ உங்களுக்கு நெக்ஸ்ட் சாங் எப்படி ப்ரீவியஸ் சாங் எப்படி சேஞ்ச் பண்றதுன்னு சொல்லிட்டேன். ரைட் ஹேண்ட் சைடுல கிளிக் பண்ணீங்க, டபுள் டேப் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் சாங், லெஃப்ட் ஹேண்ட்ல டபுள் டேப் பண்ணீங்கன்னா ப்ரீவியஸ் ட்ராக் சரிங்களா. சோ இந்த ஒரு கான்செப்ட் புரிஞ்சிருச்சு. நீங்க பாட்டு கேட்டுட்டு இருக்கப்ப கால் வருது ப்ரோ, இதை நான் அட்டன் பண்ணணும், என்ன ப்ரோ பண்றது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு சிங்கிள் டேப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கால் அட்டன் பண்ணி நீங்க பேச முடியும். தென் மறுபடியும் ஒரு சிங்கிள் டேப், எந்த இதுல நீங்க சிங்கிள் டேப் பண்ணாலும் உங்களால கால் கட் பண்ண முடியும். இல்ல ப்ரோ நான் அந்த காலையே ரிஜெக்ட் பண்ணணும், ரிங் அடிக்கிறப்பே கட் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா டபுள் டேப் பண்ணீங்க அப்படின்னா நீங்க வந்து அந்த காலை வந்து கட் பண்ண முடியும் சரிங்களா. இதோட வாய்ஸ் அசிஸ்டன்ட் கால் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ட்ரிபிள் டைம் வந்து டேப் பண்ணும் சரிங்களா. எய்தர் எதுல
வேணாலும் நீங்க ட்ரிபிள் டேப் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா போன்ல வந்து கூகுள் அசிஸ்டன்ட் என்ன வாய்ஸ் அசிஸ்டன்ட் வச்சிருக்கீங்களோ அந்த ஒரு அசிஸ்டன்ட் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பாப் ஆகும். சரிங்களா ப்ரோ, நான் பாஸ் ப்ளே பண்றதுக்கு என்ன ப்ரோ பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் சிங்கிள் டேப் தான். சரிங்களா, சிங்கிள் டேப் பாஸ், சிங்கிள் டேப் ப்ளே. சரிங்களா, அவ்வளவுதான் வந்த ஒரு கான்செப்ட். ப்ரோ இப்போ வந்து நான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஒரு சைடு மட்டும் ஏன்னா வந்து நான் ஒரு சம்திங் ஒர்க்ல இருக்கேன், யாராவது என்ன கூப்பிடுறாங்க, எனக்கு அதுவும் கேட்கணும் பாட்டும் கேட்கணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒன் ஏர்டோப்ஸை மட்டும் வியர் பண்ணிக்கங்க. லெஃப்டா இருந்தாலும் சரி, ரைட்டா இருந்தாலும் சரி. அப்படி யூஸ் பண்ண முடியுமா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா யூஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ரெண்டையுமே வெளியே எடுத்துக்கிறீங்க, ஒன்னை வியர் பண்ணிட்டு இன்னொன்று வந்து மறுபடியும் கேஸ்லேயே வச்சிருங்க, இல்லைன்னா எடுக்கிறப்பே ஒன்றை மட்டும் எடுத்துக்கோங்க. சரிங்களா, ஸோ அப்படி பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஏர்டோப்ஸை வச்சு மட்டும் நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். பட் இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் ட்ராக் இல்லைன்னா ப்ரீவியஸ் ட்ராக் மட்டும் தான் உங்களால் ப்ளே பண்ண முடியும். சரிங்களா, ஏன்னா லெஃப்ட் அழுத்துனா ப்ரீவியஸ், ரைட் அழுத்துனா நெக்ஸ்ட். சரிங்களா, ஸோ அந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஏர்டோப்ஸை நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறப்ப நீங்கள் டபுள் டேப் பண்ணால் நெக்ஸ்ட் தான் போகும், ப்ரீவியஸ்க்கு போக முடியாது. சரிங்களா, ஸோ அந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜ் நீங்கள் வந்து சிங்கிள் ஏர்டோப்ஸை யூஸ் பண்ணுறப்ப. தென் இதோட பேட்டரி பேக்கப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவர் பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ நேரத்துக்கு ப்ரோ பேட்டரி பேக்கப் கொடுப்பாரு, இந்த கேஸ் வந்து எவ்வளோ நேரத்துக்கு நிற்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு ஏர்டோப் பார்த்தீங்கன்னா 11 மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் சார்ஜ் நிற்கும். சரிங்களா, ஏர்டோப்ஸ் கிடையாது, கேஸ். சரிங்களா, ஸோ ஏர்டோப்ஸ் உங்களுக்கு சோலோவா எவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும் ப்ரோ, ஒரு டைம் நான் கேஸில் போட்டு சார்ஜ் பண்ணிட்டேன், எவ்வளோ நேரத்துக்கு ப்ரோ எனக்கு பேட்டரி பேக்கப் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் உங்களுக்கு 5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா சாலிடா இந்த ஒரு ஏர்டோப்ஸ்ல நீங்க வந்து சாங் இல்லைனா கால் எது வேணாலும் பார்த்தீங்கன்னா உங்களால வந்து ரிசீவ் பண்ண முடியும். சரிங்களா, இந்த ஒரு கேஸ்ல நான் எவ்வளோ டைம் ப்ரோ நான் சார்ஜ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மினிமம் நீங்க 2 டைம்ஸ் பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணிக்க முடியும். சரிங்களா, ஸோ அதுக்கப்புறம் நீங்க கேஸை சார்ஜ் பண்ணிட்டு தென் அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஏர்டோப்ஸை சார்ஜ் பண்ண முடியும். சரிங்களா, நீங்க சைமல்டேனியஸா நீங்க வந்து சார்ஜ் பண்ணிட்டு டியூவல் சார்ஜிங் கூட பண்ணலாம். சரிங்களா, நீங்க கேஸையும் சார்ஜ் பண்ணிட்டு உள்ள இருக்கக்கூடிய ஏர்டோப்ஸையும் உள்ள வச்சிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பார்த்தீங்கன்னா எல்லாமே சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். இதை வந்து ஃபுல் சார்ஜ் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் டைம் எடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த கேஸை வந்து ஃபுல் சார்ஜ் பண்றதுக்கு உங்களுக்கு டைம் எடுக்கும். ப்ரோ எனக்கு பட்டை மட்டும் சீக்கிரம் நான் சார்ஜ் பண்ணும், அது மட்டும் எவ்வளவு நேரத்தில் ப்ரோ ஏறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 35 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சார்ஜ் பண்ணி விட்டுரும் ரெண்டு பட்ஸையும். சரிங்களா, ஸோ இந்த ஒரு சார்ஜிங் ஃபங்க்ஷனை பத்தி பார்த்துட்டீங்க. ப்ரோ இதுக்கு என்ன மாதிரி சார்ஜர் யூஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைப் சி சார்ஜர் தான். 5 வோல்ட் 2A மட்டும் கொடுங்க, 9 வோல்ட் 12 வோல்ட் கொடுக்க வேண்டாம். சரிங்களா, ஸோ நீங்க ஜஸ்ட் உங்களோட டைப் சி கனெக்ட் பண்ணீங்கன்னாவே அதுவே பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க அல்காரிதம் யூஸ் பண்ணி அதுவே சார்ஜ் பண்ணிக்கும், எந்த ஒரு இஷ்யூஸ்மே இருக்காது. தென் வந்து இதுல வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்ன ப்ரோ, நான் இப்போ யூஸ் பண்ணிருக்கேன், இதுல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா மேபி ஏதாச்சும் ஒரு ஏர்டோப் மட்டும் பேர் ஆகி அந்த ஒரு கான்செப்ட் எப்படின்னா ஒரு சம்திங் எரர்னு சொல்லலாம். சரிங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா என்ன பண்றீங்கன்னா நீங்க வந்து மேனுவலா இந்த ஒரு ஏர்டோப்ஸை ஆன் ஆஃப் பண்ண முடியும். எப்படின்னா நீங்க வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆகிடுதா. ஸோ வந்து நீங்க மறுபடியும் எப்படி ப்ரோ ஆன் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்று நீங்க கேஸ்ல போட்டு ஆன் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா லாங் பிரஸ் பண்ணுங்க. சரிங்களா, ஒரு 8 செகண்டுக்கு லாங் பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஒரு ஏர்டோப்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஆன் ஆகிக்கும். தென் வந்து பவர் ஆஃப் பண்ணுறதுக்கு 5 செகண்ட் பார்த்தீங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணும். சரிங்களா, இதுதான் பவர் ஆன் பவர் ஆஃப் மேனுவலாக பண்ணுறதுக்கு. ரீசெட் பண்ணும் ப்ரோ, இந்த எரர்லாம் வருது இல்லை, ஒரு சைடு ஒர்க் ஆகுது ஒரு சைடு ஒர்க் ஆகல, அது எப்படி ப்ரோ ரீசெட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 செகண்ட்ஸ்க்கு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடுதா, ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் உள்ள போட்டு க்ளோஸ் பண்ணுறீங்க, 1 2 3 4 5 ஓப்பன் பண்ணுறீங்க, ஆட்டோமேட்டிக்காக வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேக்டரி ரீசெட் ஆகிடும். ஸோ வந்து அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். சரிங்களா, ஏற்கனவே பேர் பண்ண டிவைஸில் எல்லாமே டிஸ்கனெக்ட் ஆகிட்டு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். அதில் வந்து எந்த ப்ராப்ளமே இருக்காது. இல்லை இது எக்ஸ்ட்ரீமாக உங்களுக்கு போச்சு அப்படின்னா 1 இயருக்கு வாரண்டி இருக்குது, நீங்கள் வந்து ஜாலியாக கிளைம் பண்ணிக்கலாம். சரிங்களா, வாரண்டி லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகே கைஸ், இதை பற்றின ஒரு பேசிக்கான ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே சொல்லிட்டேன். இதோட எல்இடி நோட்டிஃபிகேஷனை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து இந்த ஒரு ஏர்டோப்ஸை சார்ஜ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து ரெட் கலர் பார்த்தீங்கன்னா பிளிங்க் ஆகி ஆஃப் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா, எப்போ இந்த ரெட் லைட் உங்களுக்கு ஸ்டெடியாக எரியுதோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏர்டோப்ஸ் வந்து கேஸ் வந்து ஃபுல் சார்ஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரிங்களா, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏர்டோப்ஸை நீங்கள் உள்ளே போட்டதுக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணிடுறீங்களா, க்ளோஸ் பண்ணிட்டு பாட்டம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர்ல லைட் எரியும். சரிங்களா, எப்போ வந்து இந்த ஒயிட் கலர் லைட் வந்து ஆஃப் ஆகுதோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு உள்ள இருக்கக்கூடிய ஏர்டோப்ஸ் ஃபுல் சார்ஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரிங்களா, எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு நான் டாப் டு பாட்டம் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் இந்த ஒரு சார்ஜிங்கை பற்றி. அவ்வளோதாங்க, இதில் இதுக்கு மேலே பெருசாக சொல்கிற அளவுக்கு இந்த ஒரு ஏர்டோப்ஸில் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் இதில் இருக்கக்கூடிய பேசிக் ஸ்பெசிஃபிகேஷன்ஸை சொல்லிடுறேன். இதோட ப்ளூடூத் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 5.1 சொல்லியிருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பேட்டரி பார்த்தீங்கன்னா 300 mAh பேட்டரி. இதில் இருக்கக்கூடிய ஏர்டோப்ஸோட பேட்டரி பார்த்தீங்கன்னா 40 mAh பேட்டரி. ஸோ வந்து நீங்கள் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 or 3 டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏர்டோப்ஸ் வந்து இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் சார்ஜ் பண்ண முடியும். சரிங்களா, ஓகே கைஸ், இந்த பேசிக்கான விஷயம் எல்லாமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏர்டோப்ஸை என்னோட மொபைலில் கனெக்ட் பண்ணி சாங்கை ப்ளே பண்ண போகிறோம். கைஸ், நான் வந்து ஆல்ரெடி மொபைலில் பேர் பண்ணி தான் வச்சிருக்கேன். சரிங்களா, இப்போ என்னோட மொபைல் அங்கே இருக்கு, இந்த மைக் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு அங்கே இருக்கு. ஸோ வந்து மினிமைஸ் பண்ணி அமேசான் மியூசிக் இருக்கு. சரிங்களா, ஸோ இப்போ நான் இதை ஓப்பன் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக அங்கே பேர் ஆகிக்கும். நான் இங்கே பாட்டை ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா, இப்போ பாருங்க, ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ வந்து வியர் பண்ணுறேன்,
பேர் ஆகிடுச்சு. ஓகேடா, நாங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டார், நீட்டாக கனெக்ட் ஆகிடுச்சு. சரிங்களா? ஓகே, மொபைல்லையும் பேர் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா அப்படியே வேறு லெவலில் இப்போ சாங்கை போட்டு மஜா பண்ண போகிறோம். பட் வந்து ரைட் லெஃப்ட்டை கரெக்டாக போடுங்க. நான் வந்து ஆப்போசிட் எண்டில் போட்டேன். ஸோ கரெக்டாக எனக்கு ஃபிட் ஆகலை. சாங் ப்ளே ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. கை பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு டச் தானே. ஸோ வந்து ஜாலியாக சாங் ப்ளே ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து சாங்கை வந்து நான் ஃபஸ்ட்டு கேட்குறேன். சரிங்களா? எப்படி இருக்குன்னு கேட்டு உங்களுக்கு நான் அதை அப்படியே ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறேன். சவுண்ட் ஃபுல் சவுண்டு, பக்கா பேஸு. ஒரு 2 டேஸ் யூஸ் பண்ணல, வேறு லெவலில் ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைச்சது எனக்கு. நீங்கள் வியர் பண்ணதுக்கப்புறம் உங்களோட லுக் இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து கரெக்டாக இப்படி வியர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பக்கா மாசான ஒரு லுக்காக இருக்கும். ஒரு கூலிங் கிளாஸ் ஒன்று போட்டுக்கங்க, வேறு லெவலில் உங்களுக்கு பெர்ஃபார்ம் கொடுக்கும். சரிங்களா? பக்காவாக இருக்கும். அப்படியே அங்கே என்னோட சிஸ்டம் இருக்குது, அப்படியே பார்க்குறேன். ஓகே, ஏன்னா நல்லா தான் இருக்குது. நான் இன்னும் கண்ணாடி பார்க்கல, பட் வந்து சிஸ்டத்தில் கேமராவில் பார்க்குறப்ப வேறு லெவல் மஜாவாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. என்ன சாங்கை கேட்குறேன் அப்படின்னா தளபதி சாங்காக கேட்டிருக்கேன். கைஸ், நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா சாங்கை வந்து ஸ்பீடாக சேஞ்ச் பண்ணுறேன். சரிங்களா? ஏன்னா வந்து காப்பிரைட் இஷ்யூஸ்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ வந்து சாங்கை ரொம்ப நேரம் ப்ளே பண்ணக்கூடாது. ஸோ டக்குன்னு பாட்டை மாற்றுறேன். டபுள் டேப், டபுள் டேப், டபுள் டேப், டபுள் டேப். இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேவரட். இதை நான் வியர் பண்ணி பேஸ்லாம் பக்காவாக இருக்குது, தைரியமாக வாங்கலாம். காப்பிரைட் ப்ராப்ளங்க இல்லைன்னா நானும் உங்களுக்கு சாங்கை போட்டு உங்களே என்ஜாய் பண்ண வைப்பேன். என்ன பண்ணுறது, காப்பிரைட் கிளைம் ஆகிடுச்சுன்னா ரொம்ப தொந்தரவு. இப்போ கேட்குன்னு நினைக்கிறேன். அப்படியே பேசிகிட்டே உங்களுக்கு வச்சேன் அப்படின்னா அந்த காப்பிரைட் மேட்ச் ஆகாது. ஸோ வந்து இப்போ கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாங் எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இப்போ வந்து நான் சாங்கை பாஸ் பண்ணுறேன். சிங்கிள் டேப் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பாஸ் ஆகிடும். சரிங்களா? கைஸ், இந்த வீடியோவில் போட் ஏர்டோப்ஸ் 161ஓட ஃபுல் ரிவ்யூவை வந்து உங்களுக்கு நான் புட்டு ரிவ்யூ பண்ணிட்டேன். இல்லை ப்ரோ, ஒரு பாயிண்ட்டை மிஸ் பண்ணிட்டீங்க, சொல்ல மறந்துட்டீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்டை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆஸ் சூன் as பாசிபிள் நான் வந்து அதை ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு ப்ரோ, இந்த ஏர்டோப்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பர்ச்சேஸ் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அமேசான் போட் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ. பீஸ் அவுட்.